नमस्कार आदाब, मैं हूं प्रवीण और आप देख रहे हैं न्यूज क्लिक का डेली राउंडअप शो। आइए नजर डालते हैं आज की मुख्य सुर्खियों पर। मणिपुर सरकार ने रोहिंग्या शरणार्थियों के रहने खाने पर रोक लगाने वाला आदेश वापस लिया। नंदीग्राम में चुनाव से पहले सामने आया बीजेपी का मुस्लिम विरोधी कैंपेन। जम्मू कश्मीर हाईकोर्ट ने महबूबा मुफ्ती को पासपोर्ट देने से किया इनकार। तमिलनाडु चुनाव, केंद्र और राज्य सरकार से नाराज है मछुआरों का समुदाय। हमारी पांचवी और आखिरी खबर कोरोना अपडेट। देश में 24 घंटों में 56,211 नए मामले, एक्टिव मामले बढ़कर 5.4 लाख हुए। म्यांमार में हुए सैन्य तख्तापलट के बाद से वहां के हालात अभी तक अस्थिर बने हुए हैं। इस सिलसिले में म्यांमार की जनता शरण लेने के लिए भारत के मणिपुर जैसे राज्यों में आ रही है, मगर मणिपुर सरकार ने 26 मार्च को एक आदेश जारी किया था जिसके तहत सभी जिला अधिकारियों और सिविल सोसाइटी ऑर्गेनाइजेशंस को म्यांमार के किसी भी शरणार्थी को रहने खाने या किसी भी तरह की मदद करने से मना किया गया था। सोशल मीडिया पर इस आदेश की कड़ी आलोचना हुई थी, जिसके बाद 29 मार्च को सरकार ने यह आदेश वापस ले लिया और कहा है कि सरकार शरणार्थियों की हर संभव मदद कर रही है। दरअसल मणिपुर सरकार का पिछला आदेश 26 मार्च को आया था, जिस दिन म्यांमार में हुए आंदोलन के दौरान सेना से झड़प में 100 से ज़्यादा नागरिकों की मौत हो गई थी। वहीं दूसरी तरफ म्यांमार में सेना के बुलावे पर भारतीय डेमोक्रेट्स एक परेड में शामिल होने गए थे, जिसकी म्यांमार में आलोचना हुई है। प्रदर्शनकारियों ने सवाल किया है कि देश के सबसे बड़े लोकतंत्र को उस जनरल के साथ हाथ मिलाने की जरूरत क्यों पड़ी जिसके हाथों पर खून लगा है। पश्चिम बंगाल चुनाव के दूसरे सत्र यानी 1 अप्रैल को नंदीग्राम में वोटिंग होनी है, जिसे सबसे अहम सीट माना जा रहा है क्योंकि वहां से मुख्यमंत्री ममता बनर्जी चुनाव लड़ रही हैं। मतदान से ठीक पहले भारतीय जनता पार्टी की तुष्टिकरण की राजनीति इस चुनाव में भी नजर आने लगी है। दरअसल नंदीग्राम से बीजेपी के उम्मीदवार शुभेंदु अधिकारी के भाषणों के वीडियो वायरल हो रहे हैं, जिसमें उन्होंने मुसलमानों और इस्लाम को लेकर आपत्तिजनक बातें कहते हुए मुसलमानों को पाकिस्तानी कहने जैसे बातें की हैं। इसके अलावा शुभेंदु ने अपने भाषणों में ममता बनर्जी को बेगम कहा है। एक भाषण में शुभेंदु कह रहे हैं, अगर बेगम फिर से सत्ता में आई तो यह पूरा राज्य मिनी पाकिस्तान बन जाएगा। गौरतलब है कि अपने पिछले तमाम भाषणों में शुभेंदु ने ममता बनर्जी को बेगम कहकर संबोधित किया है। मिनी पाकिस्तान का यह शब्द पिछले साल दिल्ली दंगों के समय सामने आया था, जब बीजेपी के कपिल मिश्रा ने दिल्ली में सीएए विरोधी प्रदर्शनों को मिनी पाकिस्तान कहा था। इसके अलावा यूपी के मुख्यमंत्री आदित्यनाथ भी एक से ज़्यादा बार मुस्लिम बहुल इलाकों को मिनी पाकिस्तान कह चुके हैं। शुभेंदु अधिकारी के इन भाषणों पर चुनाव आयोग या उनकी पार्टी की तरफ से न कोई बयान आया है, न इस पर कोई कार्रवाई हुई है। जम्मू कश्मीर हाई कोर्ट ने पूर्व मुख्यमंत्री महबूबा मुफ्ती को पासपोर्ट दिए जाने के लिए केंद्र को आदेश देने से इनकार कर दिया है। हाईकोर्ट जज अली मोहम्मद मागरे ने कहा है कि महबूबा मुफ्ती को अपने लिए पासपोर्ट की मांग करने का कोई अधिकार नहीं है। दरअसल महबूबा मुफ्ती की पासपोर्ट की अर्जी पुलिस वेरिफिकेशन न होने की वजह से पासपोर्ट ऑफिस से खारिज कर दी गई थी, जिसके बाद महबूबा ने पुलिस के काम न करने और अपने संवैधानिक अधिकार का हवाला देते हुए हाईकोर्ट का रुख किया था, लेकिन हाईकोर्ट ने उनको पासपोर्ट देने से इनकार कर दिया है। तमिलनाडु चुनाव से पहले न्यूज क्लिक ने राज्य के मछुआरों से उनके मसलों पर बात की। मछुआरों को अपना मुद्दों पर बात करते हुए ये कहना था कि वह केंद्र और राज्य दोनों ही सरकारों से असंतुष्ट हैं और नाराज हैं। आइए देखते हैं यह ग्राउंड रिपोर्ट। फर्स्ट வந்து ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் நாங்க மீன் பிடிக்க போவோம், இப்போ 200-250 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. அப்போ டீசல் 3000 லிட்டர் 2500 லிட்டர் ஆகுது. அப்போ இதுக்கு நாங்கள் 7-8 லட்சம் ரூபாய் மீன் பிடிக்கணும், பிடிக்கிறது 4-5 லட்சம் பிடிக்கும். ஓனருக்கும் நஷ்டம் ஆகுது, ஆளுகளுக்கும் பேட்டா கிடைக்கிறது இல்லை, அப்படி ஆயிருக்கு. ஒரே காரணம் டீசல், மத்திய அரசு டீசல் ஏற்றினது தான் காரணம். வர வர கூட்டிகிட்டு இருக்கிறது வேற, குறைச்ச மாதிரி இல்லை. Fisheries is one of the significant sectors providing a livelihood for many in Tamil Nadu. According to data from the Tamil Nadu Fisheries Department, the state contributes 5.209 lakh tons of marine fish production. Around 10 lakh fishermen directly and indirectly depend upon this production for their livelihoods. Due to adverse situations like natural calamities which have occurred over the past few years, people dependent on the sector lost their livelihoods. Over the past 5 years, relief work has not been undertaken by either the center or state government.
The community's mistrust was already reflected in the Lok Sabha election in 2019 in Tamil Nadu. Mathias, what did you do? Tamil Nadu, what did you do? Tamil Nadu, Mathias, what did you do? Tamil Nadu, what did you do? Mathias, what did you do? 6 months Quran ala badhiya patta. Na senjide. 1000 ruva 1000 ruva 2000 ruva kudutha. Maali arasu. Na kudutha. 2000 ruva ichi saavida mudiyuma? 10 family. 10 பேர் இருக்கறோம் ஒரு குடும்பத்துல 2000 ரூபாய் வச்சு சாப்பிட முடியுமா 10 வருஷமா ஆட்சி நடந்துனே இருக்கு நடந்து அப்படியே இருக்கு ஏழை மக்கள் எல்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க பணக்காரன் வந்து பணக்காரன் ஆயிட்டு தான் போயிருக்காங்களாம் ஏழை மக்கள் இன்னும் அப்படியே தான் இருக்கான் எங்களுக்கான உரிமை எதுவுமே இன்னும் கொடுக்கல சரியா செய்யல எங்களால எல்லாம் எதுவும் பாதுகாப்பு எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க கொரோனா டைம்லலாம் ரொம்ப கஷ்டப்படும் அப்பெல்லாம் ஒண்ணுமே செய்யல அரசாங்கம் என்ன ஒண்ணுமே செய்யல என்ன செஞ்சுது அரசாங்கம் செஞ்சிலையே செஞ்சா நாங்க இது மாதிரி பேச போறோம் சொல்ல போறோம் ஐஸ் பிடிக்குமோ எல்லாம் இதுவா பிடிக்கணும் ஓஸ் வரும் மிஷின் எல்லாம் இருக்குது அதால கொஞ்சம் வேலை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஐஸ் பிடிக்கும் போது எல்லாம் உள்ளார இறங்கணும் ரொம்ப கூலிங் வேற அதெல்லாம் செய்யறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் தண்ணியில போட்ல இருந்தா தண்ணியில மூழ்கி பார்க்கணும் எல்லாமே செஞ்சாகணும் போட்ல ஏன்னா அது ரெக்கையில வந்து ஏன்னா ஒயர் கீர் மாட்டின்னு இருக்கா எல்லாம் நூல் மாட்டின்னு இருக்கா எல்லாம் உள்ள முழுவி பார்த்து எல்லாம் கிளீன் பண்ணி விடணும் அதான் நாங்கள் செய்யற வேலை வரும் இதெல்லாம் செஞ்சு போட்டு போய் வந்தால் தான் எங்களுக்கான வருமானம் வரும் கஷ்டம்னா அது அது வாயால் சொல்ல முடியாது அதை பார்த்தா தான் சொல்ல முடியும் வாயால் சொல்கிறது கஷ்டம்னா நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது கஷ்டம்னா கடினமான கஷ்டம் இந்த இங்கே மட்டும் இல்லை இங்கே கஷ்டப்படுறது மட்டும் இல்லை கடல் மேலே போகிற கஷ்டப்படுறது தான் பெரிய கஷ்டம் டீசல் பிடிக்கணும் டீசல் வந்து இப்போ ஒரு 10 நாள் அனுப்புறேன்னா ஒரு 4 லிட்டர் டீசல் பிடிக்கணும் 4 லிட்டர் டீசல் பிடிச்சிடணும் ரேஷன் வந்து ஒரு 25,000 ரூபாய் உங்களுக்கு ரேஷன் கொடுக்கணும் இன்ஜின் சம்மந்தப்பட்ட பொருள் ஃபேர் பொருள் வாங்கி போடணும் ஐஸ் ஒரு 100 பிளாக் ஐஸ் 100 பிளாக் 100 பிளாக் ஐஸ் எடுத்து இது எல்லாமே மொத்தத்தில் சேர்த்தா ஒரு 5 லட்சரூபா செலவு வந்துடும் இப்போ 5 லட்சரூபா செலவு வந்தால் எங்களுக்கு வந்து 7 லட்சரூபா விற்றா தான் நஷ்டத்தை சரிப்படுத்த முடியும் போட்டு வச்சுருக்கோம் ஆமாம் 5 போட்டு ஓடுது அப்போ இப்போதைக்கு 1 போட்டு கூட எடுக்கிற அளவுக்கு இல்லை எல்லா போட்டும் கட்டி தான் இருக்குது டீசல் விலை வந்து 87 ரூபா ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு 60 ரூபா 65 ரூபா இருந்தது 70 ரூபாவில் எங்களால் ஓட்ட முடிஞ்சது 1 லட்சரூபா விற்று 1000 ஓடினா கூட நஷ்டம் வருது தொழிலாளிங்க 10 நாள் 5 நாள் கடலில் மேலே போய் கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு வந்து 15 நாள் கஷ்டப்பட்டு வந்தால் ஒரு 1000 ரூபா கிடைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது ஆளுங்களுக்கும் டிரைவர்ஸுங்களுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தொழிலாளி ஆனால் அங்கே தேர்தல் வந்து 6ஆம் தேதி அப்படின்னு சொல்கிறாங்க தடைக்காலம் வந்து 15ஆம் தேதி தடைக்காலம் அப்படின்னு சொல்லி எப்போதுமே ஆட்டோமேட்டிக்காக தடைக்காலம் வந்துகிட்டு இருக்கோம் ஆனால் இந்த 15ஆம் தேதி ஸ்ட்ரைக் அப்படிங்கும்போது 6ஆம் தேதி வைக்காங்க எல்லோரும் கடலுக்கு போனோம்னா 10 நாள் 15 நாள் கழிச்சு தான் வருவாங்க எல்லாருமே வருது பொதுவாக அப்படின்னா இந்த தேர்தல் இப்படி வச்சா எப்படி நாங்கள் மீனவர்களும் ஓட்டு போட முடியும் டெய்லி பைப் இருக்குது அன்னாடி போயிட்டு வர்றவங்க வேணால் ஓட்டு போடுவாங்க அப்போ இதில் வந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் பேர் ஓட்டு போட முடியாது இந்த தேர்தலை வந்து தள்ளி வைக்கிறது கொஞ்சம் நல்லது எல்லாம் மீனவர்கள் ஓட்டு உள்ளது அதான் என்னுடைய குறிக்கோள் இந்த மோடி வச்சாங்க ஒரு 10 வருஷம் வச்சாங்க இந்த ரொம்ப தொல்லையாக இருக்குது ஒன்றுமே சரியில்லை தமிழ்நாட்டுக்கு வினையாக தான் இருக்குது வருது இது மோடியெலாம் வருது பண்ணுறது இல்லை வினையாக இருந்த மாதிரி இருக்குது வேறு ஒன்றுமே இல்லை எதுவுமே நடக்கலை எங்கள் மானியம் கொடுக்குறது எங்களுக்கு 1800 ஆனால் நாங்கள் 3000 கேட்டு போராடிருக்கோம் 3000 கேட்டிருக்கோம் ஆனால் எந்த பதிலும் இல்லை எல்லா பிரச்சனையும் சொல்லியிருக்கோம் நாங்கள் மின்துறை அமைச்சர்கிட்ட மின்துறை அமைச்சர் ஜெயக்குமாருக்கு நாங்கள் தெரிவிச்சிருக்கோம் அவருக்கு எல்லா விஷயம் இங்கே நடக்கிறது சங்கத்து மூலியமாக அவருக்கு தெரிவிச்சிருக்காரு அவர் எதுவாக இருந்தாலும் நான் பார்க்குறோம் செய்கிறோம் செய்யப்பா அப்படின்னு சொல்கிறோம் போட்டு உடஞ்சிருக்குது ஒரு 3 போட்டு நம்மளது உடஞ்சி கிடக்குது அதை சரி பார்க்கவும் நம்மள்ட இல்லை ஆமாம் ஆனால் நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு ஏடி ஆஃபீஸில் காட்டினோம் மின்துறை அமைச்சருக்கு தெரிவித்தோம் அவர் வந்து இங்கே வந்து சுற்றி வந்து பார்க்க வந்தார் போட்டுங்களை அப்போ வந்து பார்த்துட்டு போனார் எல்லாம் செய்வோம்ப்பா எதுவும் கலப்படாதீங்க எல்லாத்தையும் உங்களை செய்வோம் ஆனால் செய்யலை எதுவும் செய்யலை நிவாரணம் அறிவித்தாங்க ஆனால் யாருக்கும் தரல இதுவரையும் யாருக்கும் எந்த நிவாரணமும் வரல இப்போ இதுவரையும் எடுக்கலை எங்கள் கோரிக்கையை எடுத்து ஒன்றும் திருப்பி வந்து போனோம் இதையே ஆளும் போதே எங்கள் கோரிக்கையை எடுத்து ஒன்றும் செய்யலை திருப்பி வந்து அவங்க செய்வாங்களான்னு எதிர்ப்பு இப்போ போட்டுங்க வந்து இங்கேருந்து இங்கே வருமானம் இல்லாமல் அந்தமான் வரலையும் போக ஆரம்பித்தாச்சு இதுவரையும் போனதில் இந்த வருஷத்தில் அந்தமான் முடியும் போட்டுங்க போக ஆரம்பிக்கிறாங்க இங்கேருந்து ஓட ஓடி ஆறவே 9 நாள் ஆகிடும் ரன்னிங் அதுக்கப்புறமா தான் தொழில் ஆனால் தொழிலுக்கு அவ்வளோ நம்பி போய் நஷ்டம்தான் வருது லாபம் இல்லை केंद्रीय स्वास्थ्य मंत्रालय द्वारा आज मंगलवार यानी 30 मार्च को जारी आंकड़ों के अनुसार देश में पिछले 24 घंटों में कोरोना के 56,211 नए मामले सामने आए हैं और 271 मरीजों की मौत हुई है जिनमें 56% से ज़्यादा यानी 31,643 नए मामले महाराष्ट्र से सामने आए हैं और 102 मरीजों की मौत हुई है हालांकि इसी बीच देश भर में कोरोना से पीड़ित 37,028 मरीजों को ठीक किया गया है लेकिन एक्टिव मामलों में 18,912 मामलों की बढ़ोतरी हुई है
देश में कुल मामलों की संख्या बढ़कर 1,20,95,855 हो गई है, जिनमें से संक्रमण के कारण अब तक 1,62,114 मरीजों की मौत हो चुकी है। देश में कोरोना से पीड़ित 94.18% यानी 1,13,93,021 मरीजों को ठीक किया जा चुका है और एक्टिव मामलों की संख्या बढ़कर 4.47% यानी 5,40,720 हो गई है। स्वास्थ्य मंत्रालय की ताज़ा जानकारी के अनुसार देश में अब तक कोरोना वैक्सीन की 6,11,13,354 डोज दी जा चुकी है, जिनमें से 5,82,919 वैक्सीन की डोज पिछले 24 घंटों में दी गई है। आज के डेली राउंडअप में बस इतना ही। न्यूज क्लिक के यूट्यूब चैनल को सब्सक्राइब करें, साथ ही देश और दुनिया की अन्य खबरों के लिए हमारी हिंदी और इंग्लिश वेबसाइट भी जरूर देखें। फेसबुक, इंस्टाग्राम और ट्विटर पर हमें फॉलो करें। न्यूज क्लिक देखने के लिए शुक्रिया। Thank you.